இன்றைய மருத்துவ குறிப்பு. ஆஸ்துமா குறைவதற்கு என்னென்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நஞ்சருப்பான் இலையை நீரில் இட்டு காய்ச்சி வடிகட்டி 1 ounce வீதம் ஒரு நாள் 2 வேளை குடித்து வந்தால் சளி, ஆஸ்துமா குறையும். இஞ்சியை எடுத்து அதனுடன் வெள்ளெருக்கன்பூ மற்றும் மிளகு சேர்த்து நீர் விட்டு நன்கு காய்ச்சி காலை மாலை குடித்து வந்தால் ஆஸ்துமா குறையும். ஆஸ்துமா குறைய கற்பூரவள்ளி சாறு எடுத்து பனங்கற்கண்டுடன் சேர்த்து அருந்தி வந்தால் ஆஸ்துமா குறையும். ஆஸ்துமா குறைய தூதுவளை இலையை பிழிந்து சாறு எடுத்து 1 கரண்டி சாறுடன் அரை கரண்டி தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் 1 மாதம் அருந்தி வந்தால் ஆஸ்துமா குறையும். ஆஸ்துமா குறைய நஞ்சருப்பான் இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் சீரகத்தை பொடி செய்து கலந்து 1 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா குறையும். ஆஸ்துமா குறைய முசுமுசுக்கையை சூரணமாக உட்கொள்ள ஆஸ்துமா குறையும். கடுகு எண்ணெயை எடுத்து அதில் கற்பூரத்தை நன்றாக கலந்து நெஞ்சில் நன்கு தடவி வந்தால் நெஞ்சு சளி மற்றும் சுவாசித்தல் எளிதாகி ஆஸ்துமா குறையும். கொள்ளு எடுத்து சிறிது குறும்பலாக இடித்து அதை 200 மில்லிகிராம் தண்ணீர் விட்டு நீர் பாதியாக சுண்டும் வரை நன்றாக கொதிக்க வைத்து அதனுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் அதிக சளி குறைந்து ஆஸ்துமா குறையும். வெங்காயச்சாறு, கற்றாழைச்சாறு, இஞ்சிச்சாறு எடுத்து அதனுடன் சுத்தமான தேன் சேர்த்து நன்றாக கலந்து 1 கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கவும். அதை நன்றாக மூடி பூமிக்கு அடியில் புதைத்து வைத்து பின்னர் அதை வெளியே எடுத்து குடித்து வந்தால் ஆஸ்துமா குறையும். நாட்டு மெழுகு, குங்கிலியம் ஆகிய இரண்டையும் சம அளவில் எடுத்து நன்றாக பொடி செய்து அதனுடன் சம அளவு நெய் கலந்து தணலில் போட்டு அதிலிருந்து வரும் புகையை சுவாசித்து வந்தால் ஆஸ்துமா குறைந்து மூச்சு விடுவது எளிதாகும். நெல்லிக்காயை எடுத்து அதனுடன் ஆலமரத்தின் வேர், தேன் சேர்த்து நன்றாக அரைத்து சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா குறையும். இந்துப்பை பொடி செய்து கடுகு எண்ணெயில் போட்டு நன்றாக கலந்து அந்த எண்ணெயை மார்பு பகுதியில் தடவி வந்தால் ஆஸ்துமா குறையும். ஆஸ்துமா உள்ளவர்கள் தினமும் இரவு வறுத்த கொண்டை கடலை சிலவற்றை சாப்பிட்டு வெதுவெதுப்பான பால் குடித்து வந்தால் மிகவும் சிறந்தது. 3 வில்வ இலைகளோடு 2 மிளகை சேர்த்து வெறும் வயிற்றில் 40 நாட்கள் மென்று சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா குறையும்.